ஓம் நமோ பகவதே வாசுதேவாய ஓம் தத் சத். சோ புருஷோத்தம் வந்ததும் நம்மளால பேச முடியுது. சோ அதனால இந்த மீட்டிங் மறுபடியும் பேச முடியறதால மீட் பண்றதால ரொம்ப சந்தோஷம். இன்னைக்கு நம்ம ஸ்லோகா 12 ரைட் 12வது ஸ்லோகா எடுக்கிறோம். கரெக்டா? மாதாஜி 13 மாதாஜி 13. ஓகே, சாரி 13 13வது ஸ்லோகம். ஓகே ஓகே ஓகே, ஒன் செகண்ட், கன்ஃபியூஸ் ஆயிட்டேன், வெரி சாரி. ஓகே, ஸ்டார்ட் பண்றேன். ஹரே கிருஷ்ணா. சோ பகவத்கீதா சாப்டர் 15 verse 13, ரைட்? சோ இந்த ஸ்லோகம் காம் ஆவிஷ்யாச்ச பூதானி தாரயாமஹ மோஜசா புஷ்ணாமி சௌஷதி சர்வா சமோ பூத்வா ரசாத்மகஹ அப்படின்னு. இப்போ கிருஷ்ணர் எங்கெல்லாம் இருக்காரு, அவர் என்னெல்லாம் பண்றாரு அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். இப்போ அவர் 9th சாப்டர்ல சொன்னார் இல்லையா, சமூகம் சர்வபூதேஷு நமே துவேஷு நா பிரிய. யாரையும் நான் வெறுக்கவும் இல்ல, ரொம்ப லவ்வும் இல்ல, அதனால நான் பார்ஷியல் இல்ல அப்படின்றாரு இல்லையா. நம்ம சொல்றோம் இல்லையே கிருஷ்ணா பார்ஷியலா இருக்காருன்னு. இங்க பாத்தீங்கன்னா அவர் எல்லாருக்கும் என்ன பண்றாரு அப்படின்றது ஒன்னொன்னா பாத்துட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி சூரியனா சந்திரனா இருக்காருன்னு இல்லையா. இப்போ ஸ்பெசிபிக்கா அப்படி இருந்து யாருக்கெல்லாம் என்ன லாபம் பண்றாருன்னு பார்க்கலாம். அவர் ஒவ்வொரு அண்டத்துக்குள்ளயும் வராரு. எப்படி? அவரோட எனர்ஜி, அவர் சக்தினால பண்றாரு. அது ஒன்றும் இல்லாம பாத்தீங்கன்னா இந்த அண்டங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா, ஒரு பிளானட் ப்ளூட்டோ, மெர்க்யூரி, வீனஸ் இதெல்லாம் சுத்திக்கிட்டே இருக்கு. ப்ளூட்டோ ரிவர்ஸ் இப்படி கூட சுத்தம், ரிவர்ஸ் இல்ல, நடுவுல ஆனா எதுவுமே இடிச்ச கதை இல்ல. எங்கேயாவது கேட்டீங்களா, ஐயோ இங்க இடிச்சிட்டாங்க 2 பிளானட்னு? இது வரைக்கும் நடந்ததே இல்லை, இன்னும் நடக்காது. அந்த லெவலுக்கு பெர்ஃபெக்ஷன். இப்போ அவர் சந்திரன் ஆறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கண் அவர் சந்திரன் அவர் என்ன பண்றாரு, அதனால என்ன லாபம் பாத்தீங்கன்னா, அவர் நம்ம சாப்பிடுற உணவுகள் ரைட், வெஜிடபிள்ஸ் காய்கறிகள் இத பழுக்க வைக்கிறதும் அந்த சந்திர ஒளி தான். நிறைய பேருக்கு சயின்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு தெரியும் ரைட். ஆனா இல்லாதவங்களுக்கும் ஒண்ணு தெரியும், சாயங்காலம் மொக்கு, ஆனா காலையில பூக்குது. எப்படி? எதனால அப்படின்னு பார்த்தா சந்திரனோட ரேகைகள் தான் அப்படின்னு. சோ இங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்போ ஒவ்வொரு அண்டங்களும் காற்றுல மிதக்கிறது. எப்படின்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒரு செயின் போட்டு அதை மிதக்க வைக்கிறவர் கிருஷ்ணர் தான் அப்படின்றத பார்க்கலாம். இப்போ கிருஷ்ணர் பரமாத்மாவா, ஷீரோதக் சாய் விஷ்ணுவா, எப்படி வேணா சொல்லலாம். எல்லா இடத்துலயுமே ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளயும் அவர் வர்றாரு. ஒரு ஒரு அண்டத்துக்குள்ள அவர் வர்றாரு. ஒரு ஒரு ஆட்டம் சொல்லுவோம், இருக்கிறதுலே ஸ்மாலஸ்ட் பார்ட்டிகல் அப்படின்னு சொல்றாங்க. ஆட்டத்துக்குள்ளயும் வரும், ஒரு ஒரு அண்டத்துக்குள்ளயும் வராது, ஒரு ஒரு உயிரினத்துக்குள்ளயும் வராது, மனிதனோ மிருகமோ எதுவா இருந்தாலும் ரைட். இது பாத்தீங்கன்னா பிரம்ம சமீதால சொல்லுவாங்க, அண்டாந்தரஸ்தம் பரமாம்ஸ்து ஜெயாந்தரஸ்தம் அப்படின்னு சொல்லி அவர் இங்க பிரம்மர் பாடியிருக்காரு. அதனால கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஒரே அவர் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். அவர் தான் பரமாத்மாவா எல்லாத்தையும் இருக்காரு. அது மனிதனா இருந்தாலும் சரி, இருக்கிறதுலே சின்ன அணுவா இருந்தாலும் சரி, அது இந்த அண்டமா இருந்தாலும் சரி அப்படின்றத பாக்குறோம். சோ இப்ப என்ன அப்படின்னா, ஆத்மா அதாவது பரமாத்மா, ஆத்மா பத்தி இல்ல, பரமாத்மா என்ன ஆகுதுன்னா, ஒரு மனிதனுக்குள்ள இருக்கிறச்சு என்ன ஆகுதுன்னா, ஒரு மனிதன் தண்ணியில கூட மிதங்க முடியுது ரைட். ஆனா அந்த பர்டிகுலர் பரமாத்மா உடம்பு விட்டு போயிடுச்சு வச்சுக்கோங்களேன், அதுதான் அந்த உடம்புக்கே லாய்க்கு வேல்யூ இல்லை இல்லையா. அதனாலதான் அந்த உடம்பும் தண்ணியிலேயே இருந்தீங்கன்னா உள்ள போயிடும். எங்க மிதக்கும் அப்படின்னா, ஸ்விமிங் தெரிஞ்ச எல்லாருக்கும் தெரியும் ரைட், நம்ம ஸ்விம் பண்ண முடியுது. ஆனா இல்லைன்னா அந்த உடம்பு உயிர் இல்லாம போயிடும், இறந்ததுக்கு சமாதம் ரைட், அது வேஸ்ட் அப்படின்னு சொல்லலாம். சரி ஓகே, தண்ணி விடுங்க, வெளியில இருந்தா என்ன ஆகும் பார்த்தா நம்ம கெட்டு போயிடும் ரைட். ஒரு பழம் ரொம்ப பழசானா என்ன சொல்லுவோம் நம்ம, அது மங்கி போயிடுச்சு, அதுக்கு உயிர் இல்லை, அதனால அதுக்கு எல்லாமே கெட்டு போயிடுச்சு, தூக்கி போட்டுருவோம் அப்படின்வாங்க ரைட், டீகம்போஸ்ட் இங்கிலீஷ்ல. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா இது ஆகுது அப்படின்றத பாக்குறோம். சோ அதனால இது ஆன உடனே என்ன ஆகுது, வெளியிலயும் அப்படி ஆகுது, தண்ணியில இருந்தாலும் அது உள்ள போயிடும் அப்படின்னு. சோ அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்ம ஸ்பேஸ் ரைட். இப்ப பாத்தீங்கன்னா இதெல்லாம் நிறைய பிளானட்ஸ், நிறைய அண்டங்கள் அங்க சுத்திக்கிட்டே இருக்கு இல்லையா. ஆனா இது எதனால அப்படின்னு பார்த்தா, ஒன்னொன்னுக்குள்ளேயும் கிருஷ்ணர் பரமாத்மாவா உள்ள போறதால, அந்த அவரோட சக்தினாலதான் இதெல்லாம் இருக்கு. எப்படி எல்லாம் இது அதோட உதாரணம் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் கையில ஒரு கைக்குள்ள வச்சிருந்தோம்னா என்ன ஆகும் ரைட், இந்த கைக்குள்ள வச்சிருக்கிற வரைக்கும் அது உண்மை ஆகாது, பத்திரமா இருக்கும்.
அது விழவே விழாது. ஆனா அதை ஒரு தடவை தூக்கி போட்டா என்ன, அவங்க எங்கெங்கயோ விழும், ரைட்? அதே மாதிரி இவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம கண்ணுக்கு இவங்க எல்லாம் எங்கெங்கயோ மிதந்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா கிருஷ்ணர் என்ற அந்த விராட் ரூப கைக்குள்ள அவர் எல்லாம் வச்சிருக்காரு அப்படின்னு. அவரோட சக்தி, அவரோட எனர்ஜி இல்ல, உயிர் இருக்கிறவங்க, உயிர் இல்லாத விஷயங்களும் சரி, சுத்துறதும் சரி, சுத்தாத விஷயங்களும் சரி, எல்லாமே அதோட இடத்துல இருக்கிறதுக்கு காரணம் கிருஷ்ணர் தான் அப்படின்னு பாக்குறோம். இப்போ இந்த வேதங்கள் எல்லாம் சொல்றது என்னன்னா, கிருஷ்ணர் என்ன என்ன அப்படின்னா, கிருஷ்ணர் கிருஷ்ணராலதான் சூரியனும் அந்த ஒளி நம்ம பார்த்தோம். பிரம்மஜோதியில இருந்தா சூரியனுக்கு ஒளி கிடைக்குதுன்னு. அதனால அந்த பிரம்மஜோதி கிருஷ்ணர் தான் அப்படின்னு. அதனாலதான் எல்லாமே இப்ப நம்ம சொல்றோம் இல்லையா, எல்லாம் இருக்கிறதுக்கு காரணம் சூரியன். அந்த சூரியன் இருக்கிறதுக்கு காரணமே கிருஷ்ணர் தான். அவர் இல்லைன்னா எல்லாமே எப்படி கையில நான் சொன்ன தூசி தூக்கி போட்டா என்ன ஆகுமோ, சிதந்துடுமோ, அந்த மாதிரி எல்லாமே சிதந்துடும் அப்படின்றத பாக்குறோம். அதனால கிருஷ்ணனாலதான் இந்த சந்திரன் வந்து எல்லா காய்கறிகள் எல்லாத்துக்கும், பழங்கள் எல்லாத்துக்குமே வந்து அதோட சாறு, அதுக்கு நரிஷ்மெண்ட், அதற்கு சக்தி கொடுக்க முடியுது, ரைட்? அதனால அந்த சந்திரனோட இன்ஃபுளுன்ஸ்னாலதான் எல்லாமே அவ்வளவு டெலிஷியஸ் ஆகுது அப்படின்றதையும் நான் பாக்குறோம். சோ இப்போ வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஆனது அது இல்ல வச்சுக்கோங்களேன். அது இப்ப வந்து நம்ம சொல்றோம் இல்லையா, ஏதோ பழத்தை வந்து வினிகர்ல போட்டு பழுக்க வைக்கிறாங்க. பழுக்க வைக்கலாம். ஆனா அதோட டேஸ்ட், அதோட பவர், அதோட ஸ்ட்ரென்த் வருமா? வரதில்ல. அதனாலதான் நிறைய பேர் சொல்றாங்க, ஐயோ சல்லுன்னு இருக்கு மாதாஜி அப்படின்னு. ஏன்னா இதனாலதான். சோ மனிதர்கள் எல்லாமே வேலை செய்யறாங்க. எதுக்கு? நம்ம எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கம்ஃபர்டபுளா இருக்கணும், நல்ல சாப்பாடு வேணும் அப்படின்னு. ஆனா அந்த சாப்பாடுக்கு கொடுக்கறதும் சரி, அந்த சாப்பாட்டுல இருக்கிற சக்தியை கொடுக்கறதும் கிருஷ்ணனாலதான் முடியும் அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, ரசாத்மக. இங்க பார்த்தோம், அது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அந்த ரசம் குடுக்க வைக்கிறது சந்திரனா இருந்தாலும், அந்த சந்திரனை குடுக்க வைக்கிறது, ரைட்? சந்திரன் மூலமா நம்மளுக்கு அந்த சாப்பாடெல்லாம் சாப்பிட முடியிற நிலைமையில வந்தாலும் அதை பண்ண வைக்கிறது கிருஷ்ணர் தான் அப்படின்றத நம்ம பார்க்கணும். சரிங்களா? சோ இதோட நம்ம இந்த ஸ்லோகத்தை முடிச்சுட்டு நாளைக்கு வேற பார்க்கலாம். சரிங்களா? வாஞ்சா கல்பதொரு டிஸ்ட்ரிக்ட் சிந்து தேவச்ச பதிதா நான் பாவம் இது வைஷ்ணவி. ஓகே, வாஞ்சா ஹரே கிருஷ்ண கல்பத்தரு மாதாஜி. சொன்னேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒரு ஹம்பிள் ரிக்வெஸ்ட் மாதாஜி. எஸ். கீதாமிர்தம் வன்பற்றருக்கும் மருந்தென்று மாயவன் தான் உரைத்த இன்பக் கடல் அமுதாவனன் என்ற இக்கீதைதனை அன்பர்க்கு உரைப்பவர், கேட்பவர், ஆதரித்து ஓதுபவர் துன்பக் கடலில் துவழ்க என்று துலங்குவரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. வெரி நைஸ். சோ இப்ப வந்து நம்ம போட்டோ வருதா, வீடியோ வருதான்னு தெரியல. பட் நம்ம இப்போ இருக்கிறது என்ன நடக்குதுன்றதை நம்ம பார்க்க போறோம். இம்பார்ட்டானது, ரைட்? வெரி ஹாப்பி, எல்லாரும் ஆக்டிவா பார்ட்டிசிபேட் பண்றீங்க. புருஷோத்தம், யாராவது ஸ்பெஷல் நியூவா இருக்கீங்களா? இன்னைக்கு தான் என்னோட ஃபர்ஸ்ட் கிளாஸ். இல்ல இப்போ ரீசெண்டா வந்துட்டு இருக்கேன் 2-3 நாளா. இல்லையா? ஓகே, எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா சொல்லிட்டு நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம இது வரைக்கும் கிருஷ்ணரோட சீரீஸ் பார்த்துட்டு இருந்தோம், மூவி. அந்த சினிமாவோட சீரீஸோட கண்டினியூவேஷன் தான் இன்னமும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படின்றத பாக்குறோம். இப்போ வந்து மகாவிஷ்ணு மகாவிஷ்ணுக்கே கிருஷ்ணரை பார்க்கணும்ன்ற ஆர்வமா. இப்போ மகாவிஷ்ணு இப்படி போயிட்டு இருக்காச்சு, என்ன கதை அப்படின்னு சொன்னா, இதுலயும் ஒரு கதை இருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கலாம். மகாவிஷ்ணு வந்து கிருஷ்ணரை பார்க்கணும்ன்ற ஆர்வத்துல வந்து ஒரு பெரிய கதை நடந்துச்சு. என்ன அப்படின்றத நம்ம சுருக்கமா நேத்து பார்த்தோம். டீட்டெயிலா சொல்லணும்னா என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம ஒரு பிராமணர் இருக்காரு, ரைட்? அந்த பிராமணருக்கு வந்து பசங்க எல்லாம் இறந்துட்டே இருக்காங்க. அர்ஜுனர் கிருஷ்ணரோட அப்ப இருக்காரு துவாரகையில. இறந்த பிராமணர் வந்து லபோதிபோ லபோதிபோன்னு வந்து கத்திட்டு இருக்காரு கிருஷ்ணரை. கிருஷ்ணர் பாட்டுக்கு அவர் யக்னம் பண்ணிட்டு இருக்காரு, சுவாஹா சுவாஹான்னு காத்திலேயே போட்டுக்கல. அப்படி பிராமணன் இப்படி வந்தா இப்படி திரும்பிட்டு அவர் பாட்டு பண்றாரு, இப்படி வந்தா இப்படி பண்றாரு. அது வந்து கேட்ட அர்ஜுனருக்கு காதுல ரத்தமே வருது. என்னடா நம்ம ராஜாங்கம் எப்படி துவாரகாவை பத்தி அப்படி சொல்ல முடியும்? கிருஷ்ணர்லாம் அவர் தாங்கவே முடியாதுல்ல ஒரு வார்த்தை சொன்னாலும். அதனால வந்து உடனே அந்த பிராமணர் கிட்ட சொல்றாரு, பிராமணா நில்லு, என்னோட பிரச்சனை என்னன்னா எல்லா குழந்தைங்களும் இறந்த உடனே போயிடுறாங்கப்பா, எங்க போறாங்கன்னே தெரியல, மறைஞ்சிடுறாங்கன்னு. அர்ஜுனர் கேக்குறாரு, ஓகே அப்படின்னு. இப்ப நீங்க எல்லாம் பாத்துட்டு இருப்பீங்க, பிராமணரோட குழந்தை இறந்தா இது வந்து கியோ முயோன்னு எதுக்கு கிருஷ்ணரை திட்டுறாங்க? எதுக்கு ராஜாங்கத்துக்கு வர்றாங்கன்னா கிருஷ்ணர் தான் ராஜா. சரி, கிருஷ்ணர் ராஜாவா இருந்தா அதுக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு. சம்பந்தம் இருக்கு. அந்த காலத்துல வந்து பிராமணர்கள் அவ்வளவு பியூர், அவங்க தப்பே பண்ண மாட்டாங்க. அண்ட் புத்திர சோகம் எல்லாம் காமன் எல்லாம் இல்லை. இப்பதான் வந்து அம்மா அப்பா இருக்கச்சே பசங்க இறந்துடுறாங்க. அப்போ வந்து எப்போ அதெல்லாம் நடக்கும்னா ரொம்ப அதர்மா அவங்கள இருந்தா
அப்போ அந்த பிராமணர் அதர்மமே பண்ணல, அவ்வளவு பெர்ஃபெக்டா இருக்குச்சு. என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, அப்போ ராஜால ஏதோ தப்பு இருக்குது. அந்த டைம் ராஜா கிருஷ்ணர்னால இந்த தப்பு நடந்துச்சு. அர்ஜுனர் சொல்றாரு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே நடக்காது, அடுத்த தடவை நான் பாத்துக்கிறேன், இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன், நெருப்பை ஏத்திடுறேன் அப்படின்னு சொன்னாரு. கிருஷ்ணர் பாக்குறாரு, சுச்சோ யாரை கேட்டு நம்ம அர்ஜுனர் இந்த மாதிரி எல்லாம் ப்ராமிஸ் பண்ணா, சரி பண்ணிட்டு போட்டோம், ஒன்னும் நிறுத்த முடியாது நம்ம அர்ஜுனாவன். சோ இப்ப அர்ஜுனர் வந்து ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுக்குறாரு, இந்த சைட்ல வேல், அந்த சைட்ல வேல், அந்த ஹட்டை சுத்தி சம செக்யூரிட்டி கார்டு எல்லாம் போடுறாரு, ஸ்பிரிச்சுவல் செக்யூரிட்டி கார்டு எல்லாமே, இந்த மந்திரம் இந்த தந்திரம் எல்லாம் சொல்லி எதுவுமே ஒரு ஒரு காற்று கூட உள்ள போக முடியாத, பெர்மிஷன் கேட்டுதான் போகணும். அந்த மாதிரி இருக்கச்சே கரெக்டா குழந்தை பிறக்கிறது, ஆன்னு அழுது ஆன்னு போயிடுது. என்னடா ஆச்சுன்னு தெரியல, எங்க போச்சுன்னு தெரியல. அர்ஜுனர் இங்க திரும்புறாரு, அங்க திரும்புறாரு, மேல பாக்குறாரு, கீழே போறாரு, எங்க போச்சு குழந்தைன்னு தெரியலையா, என்ன ஆச்சுன்னு தெரியல. பிராமணர் இப்படி பாக்குறாரு, அர்ஜுனர் இப்படி திரும்பி பாக்குறாரு, அப்படி பாக்குறாரு. ஆனா அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு பிராமணர், நீ என்ன சொன்ன, என் குழந்தை போச்சு, இப்ப போயிடுச்சு பாத்தியா. அர்ஜுன் ஆமா அப்படின்னு, ஆமாவது கோமாவது தீக்குழி அப்படின்றாரு. அர்ஜுனர் வந்து ஈரு ஒரு செகண்ட், ஈரெல்லாம் முடியாது, தீக்குழி, இப்பவுமே குதி, குதிச்சுதான் ஆகணும், நீ தானே சொன்ன பெருசா அப்பா அப்பான்னு. நான் அப்பமே சொன்னேன் யாருமே பண்ணல, சட்டை பண்ணலன்னா அர்ஜுனன் சொன்னேன். நான் யார் தெரியுமா, அர்ஜுனா, நான் வந்து காந்திவ போ வச்சிருக்கேன், எனக்கு முடியாதது எதுவுமே இல்லை, தீ இப்போ சொன்னேன்ல, குதி குதி அப்படின்றதும். சரி அர்ஜுனருக்கு வந்து என்ன முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து டிசைட் பண்ணிட்டு தீ குடிக்க போறாரு. கரெக்டா காலை எடுத்து வைக்கிறச்சே அர்ஜுனர் கிட்ட கிருஷ்ணர் வந்து, நில்லு அர்ஜுனா அப்படின்றாரு. அர்ஜுனர் வந்து அப்படி கிருஷ்ணர் கோவமா பாக்குறாரு. நீங்க எல்லாம் நினைப்பீங்க என்னடா கோவம், காப்பாத்தினா சந்தோஷம் தானே வரணும்னு. கிருஷ்ணர் பாக்குறாரு, ஏன் இந்த முறைக்கிறேன், ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு, எவ்வளவு நேரமா நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன், தீல வேற நான் குதிக்க வேண்டியதா இருக்கு, நீ என்ன இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு. கிருஷ்ணர், யாரை கேட்டு நீ தீ குடிக்கிறேன்னு சொன்ன, அப்ப என்னை கேட்டியா, நான் தீ குளிக்காச்சு எந்த டைம் குளிக்கிறது, ஏதாவது இந்த மாதிரி பண்ணணுமேன்னு கேட்டியா, எதுவுமே பண்ணல, நீ பாட்டு குதிக்கிறேன்னு சொல்லிட்டு நீ வரலன்னு என்னையாவது வைரியா அப்படின்னு. அர்ஜுனர் என்ன பண்ண முடியும், டைம் கேளு, எங்க இருக்குன்னு குழந்தைய கண்டுபிடிச்சிடலாம். சரின்னு சொல்லிட்டு 2 பேரும் கிளம்புறாங்க. நம்ம ஒரு அண்டத்தை சுத்தி 7 லேட்டர், நிறைய லேயர்ஸ், ஒன்னும் பல மனித பூமி, ஆப்போ நலோ வாயு கம், எர்த் வாட்டர் ஃபயர் ஏர் ஈத்தர், ரைட். பூமி எவ்வளவு யோஜனான்னா அதுக்கு பல மடங்கு தண்ணி, அந்த மாதிரி ஒன்னொன்னுக்கு 100 மடங்கு பெருசு, அப்பனா பெருசு. இதெல்லாம் கிராஸ் பண்ணி போறது இம்பாசிபிள் இல்லையா. ஆனா அதே உடம்புல போனவர் கிருஷ்ணர். கிருஷ்ணர் ஓகே, அவர் வந்து ஸ்பிரிச்சுவல், ஆனா மனித உணர்வு வச்சு கொண்டும் போக முடிஞ்சது அர்ஜுனர். எப்படி அப்படின்னா கிருஷ்ணர் கூட்டிட்டு போறாரு எங்கன்னா, எல்லா லோகம் காண்டி விஷ்ணு இருக்கிற விஷ்ணு லோகத்தை கூட்டிட்டு போறாரு. விஷ்ணு ரொம்ப சந்தோஷத்துல அவங்களை கூப்பிடுறாங்க. அர்ஜுனர் பாக்குறாரு, என்னடா கிட்ட எல்லாம் இல்லை, என்னடா இங்க இருக்குன்னா, விஷ்ணு சொல்றாரு, நான் தான் ஒரு குழந்தைய தூக்கிட்டு வந்தேன், ஏன்னா எனக்கு கிருஷ்ணா உன்னை பார்க்கணும்னு ஆசை, என்ன பண்ணாலும் உன்னை பார்க்க முடியாது. அப்போ அர்ஜுனருக்கு பிரச்சனை கொடுத்தாதான் வரும்னு, அப்கோர்ஸ் நான் அர்ஜுனருக்கு பிரச்சனை கொடுக்கல, நான் குழந்தைய ஒண்டிதான் கூட்டிட்டு வந்தேன், நீ இப்படி வருவேன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப வந்து நம்ம நினைப்போம், என்னடா இந்த 2 பேருமே எக்ஸ்பான்ஷன். ஆமா, விஷ்ணுவும் எக்ஸ்பான்ஷன், ஆனா விஷ்ணுவும் கிருஷ்ணரை பாக்குறதுக்கு அவ்வளவு ஆர்வத்துல இருக்காங்க அப்படின்றத நம்ம பாக்குறோம். சோ விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து ஆசைப்படுறாரு அந்த தர்சனத்துக்கோசரம் அப்படின்றத பாக்குறோம். அதனால இங்க வந்து பாத்தீங்கன்னா மாயா பொலட்டன்சி அப்ளிகபிள் ஆனா யோகமாயா. யோகமாயா ஏன்னா அவர் வந்து லீலைகள், ஏன் லீலை புரியுறாரு, நம்மள அட்ராக்ட் பண்றது, ரைட். அதனால வந்து எல்லாருமே வந்து கிருஷ்ணர்னா அவ்வளவு ஆசை, இன்க்ளூடிங் வைகுண்டநாதனான அந்த ஸ்ரீ நாராயணன் ஆதி நாராயணன் கூட கிருஷ்ணரை மீட் பண்ணுவோன்ற ஆசை. சோ அதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி அப்படின்றத நம்ம பாக்குறோம். இப்போ அதனால என்ன ஆகுது, கிருஷ்ணா வந்து சொல்றாரு அர்ஜுனர் கிட்ட, அதாவது என்ன பார்க்கணும்னு தான் மகாவிஷ்ணு ஆசைப்படுறாரு. அதனால என்ன ஆகுதுன்னா அந்த குழந்தைகள் எல்லாத்தையும் திருடிடுறாங்க. பிராமணர் என்ன ஆகுதுன்னா, பிராமணர் பியாஃப்ல தான் கிருஷ்ணர் வந்து என்ன பாப்பாரு. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, பிராமணருக்கு எவ்வளவு விளைவு கொடுக்குறாங்க அப்படின்றது. ஏன்னா அப்போ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் எதுக்குன்னா, பிராமணர்ஸ் கோசம் கிருஷ்ணர் என்ன வேணா வருவாரு, நம்மளை தேடி வருவாரு, பிராமணர் குழந்தைக்கு என்ன பண்ணான்றதால விஷ்ணு அப்படி பண்றாரு. அதுல ஒரு சின்ன ட்விஸ்ட் ஆஃப் ஸ்டோரி தான் அர்ஜுனா தலையை விட்டு இதெல்லாம் நடக்குது அப்படின்னு. அப்படின்னா எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் காப்பாத்தி இருப்பாருன்றது நம்மளுக்கு தெரியும். இப்போ நம்ம நினைப்போம், இருக்கிறதுலயே பிராமணர் கிருஷ்ணருக்கு ரொம்ப பிடிக்குமா, வைஷ்ணவர்ஸ். ஆனா பிராமணர் என்ட்ரி லெவல், பிராமணரை பிடிச்சாதான் அவங்க வைஷ்ணவா நாளைக்கு ஆவாங்க இல்லையா. அதனால நிறைய பிரேம கிருஷ்ணருக்கு காட்டுவாங்க. அதே பிரேம நம்மளும் காட்டுவோம் எல்லாருக்குமே. எத்யத் விபூதி மத் சர்வம் ஸ்ரீமத் ஊர்ஜவம் ஏவச்ச தத்தத் ஏவாவகச்சந்தி மம தேஜாம்ச சம்பவ அப்படின்னு.
அவரு என்னன்னா 10வது சாப்டர்ல நிறைய எடுப்பாரு. இதுதானா அதானா டேஸ்ட் ஆஃப் வாட்டர், அர்ஜுனர் பாண்டவர்களில் அர்ஜுனர்னா தேவர்களில் இந்திரர்னான்னு. அப்ப வந்து என்னதா அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் வந்து எவ்வளவோ இருக்கு, அதுல நான் வந்து ஜஸ்ட் ஒரு ஃபிராக்ஷன், ஒரு அந்நூல டவுன் தான் நான் உனக்கு காட்டுறேன் அப்படின்னு சொல்றாரு. சோ அது பாத்தீங்கன்னா கிருஷ்ணர் வந்து என்னெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த பகவத்கீதாலே சொல்றாரு பாருங்க, இந்த பீகாக் ஆடுது அதோட அழகு, அவர் விளையாடுறதுல சந்தோஷம், தண்ணியில ரிஃப்ளெக்ஷன், அவர் பாடுற ஃப்ளூட், எல்லாமே கிருஷ்ணர் தான் அப்படின்றது பாக்குது. எப்படி எல்லாம்னா பலத்தில் அந்த பலசாலியில் பலம் அவர்தான், ரைட். அதுவும் இல்லாம புத்திசாலியில் புத்தியும் அவர்தான், ரைட். அப்படி இருக்க கிருஷ்ணர் இப்படிதான் இருக்காரு அழகா கோலோகத்துல அப்படின்றத நம்ம பார்க்க போறோம். அந்த கோலோகத்து கிருஷ்ணன் இங்க வால்யூம் இருக்கா இல்லையான்றத நான் ஃபர்ஸ்ட் பாக்குறேன். ஓ, வால்யூம் இருக்கு, ஆனா அங்கதான் வரல. இவ்வளவு அழகா வந்து வராது. இப்போ சூரியன் நான் சொன்னேன் இல்லையா, எவ்வளவு இம்பார்ட்டன்ட்னா சூரியன் இருந்தா மழை இருக்கிறதெல்லாம் எல்லாருக்குமே அவர் சப்ளை பண்றது. என்ன இவன் நல்லவன் கொடுக்க மாட்டேன், இவன் கெட்டவன் கொடுக்க மாட்டேன். ஆனா சில இடத்துல நீங்க சொல்லுவீங்க, மாதாஜி இங்கெல்லாம் நிறைய மழை இருக்கு, இங்கெல்லாம் மழையே இல்லைன்னா அங்க உக்ர கர்மம் இருக்குன்னு அர்த்தம். அந்த மொத்த ஏரியாலுமே பிரச்சனை. இப்போ சந்திரனா வராரு அப்படின்றத இப்போ இன்னைக்கு ஸ்லோகத்துல பார்த்தோம். எவ்வளவு கோயின்சிடென்டல் இல்லையா, சந்திரனா வந்து இன்னைக்கு வந்து அந்த வெஜிடபிள் ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையுமே பழிக்க வைக்கிறதும் அவர் தான் அப்படின்றது. சோ சூரிய ஒளியும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட், சந்திரனோட ஒளியும் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஆனா அவர் ஒளி ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. அந்த சாங்குக்கு கேட்டு அந்த ஃப்ளூட் வந்து ஒருத்தருக்கு வேறு சைட்ல பறவைகள் பறக்கிறது, சூரியனும் வர்றாங்க, சந்திரனும் இன்னொரு சைட்ல சந்தோஷப்படுறாங்க. அண்ட் அங்க இருக்கிற எல்லாம், ரைட், இங்க பாக்கணும் இல்லையா, ஸ்வானு டக்கு எல்லாமே அதெல்லாம் டான்ஸ் ஆடுதான் ஹரே கிருஷ்ணா மாமந்திரா சொல்லி. சோ பாட்டம் லைன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 11th சாப்டர்ல இந்த யூனிவர்சல் ஃபார்ம் விராட் ரூபத்தை கிருஷ்ணர் காட்டுறாரு, விஸ்வரூபம். ஆனா அதை ஒவ்வொன்றும் நம்ம வீட்டுல வச்சுக்க மாட்டோம், ஏன்னா அது வந்து டெம்பரரி. ஏன் டெம்பரரி? ஏன்னா அது பிரம்ம ஜோதியை குறிக்கிறது. அது இங்க இல்ல, வைகுண்டத்திலயும் அந்த ஃபார்ம் இல்லை அப்படின்றத பாக்குறோம். அதனால விஷ்ணு கூட பாத்தீங்கன்னா 400 ஃபார்ம் வச்சிருந்தாலும் கிருஷ்ணரை பாக்குறதா டாப் அப்படின்றாங்க. அதனால கிருஷ்ணர் தான் ஒரிஜினல் விஸ்வரூபா, ஒரிஜினல் விஷ்ணு ரூபா, அவர் தான் ஒரிஜின் ஆஃப் ஆல் ஃபார்ம்ஸ். அதுதான் இங்க ஷீலா பிரபாத்தும் ஹைலைட் பண்றாரு. இப்போ அடுத்த கதை தெரிஞ்சுக்கணும் இல்லையா, அதுக்கு நம்ம மீண்டும் நாளைக்கு மீட் பண்ணலாம். வாஞ்சகல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துவ்யேவ ச பதிதானாம் பாவனேभ्यो வைஷ்ணவேभ्यो நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவிச்ச ஷீலா பிரபாத்தை ச நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாபிக் ச. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி, மாதாஜி. தேங்க்யூ. கிருஷ்ணா, எப்ப ஹாப்பி கேட்டாலும் ஏகாதசி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு இன்னும் இன்ட்ரெஸ்டிங் கதை. சோ நாளைக்கு மீண்டும் நம்ம மீட் பண்ணலாம், சரிங்களா? நான் இது பண்ணுறேன். இனி 4 நாள் தான் ஹரே இருக்கு, கிருஷ்ணா. வந்துருங்க மாதாஜி. சரி. கேட்கல மாதிரி. இனி 4 நாள் தான் இருக்கு, வந்துருங்க. No problem. Sure. ஹரே கிருஷ்ணா, தேங்க்யூ மாதாஜி. எஸ், ஒரு மாசம் டைப் ஓடி பண்ணிடுறேன். Sure. அவ்வளவு சீக்கிரம். இருக்கும். அதுக்கப்புறம் மறுபடியும் 3 நாள் 3 வருஷம் வெயிட் பண்ணணும் நம்ம. ஆனா இந்த டைம் நம்ம எதுவுமே மிஸ் பண்ணாம பண்ணணும், சரிங்களா? தேங்க்யூ சோ மச். ஹரே கிருஷ்ணா.